ஹாய் கைஸ், வெல்கம் டு பிரசாந்த் யூடியூப் சேனல். இன்று நாம் ஒரு தனித்துவமான சமூக ஊடகங்களில் பெரும் சாதனையை படைத்த ஒரு 20 வயது இளம்பெண்ணின் கதையை பற்றி தான் பேச போகிறோம். அவளது வாழ்க்கை எப்படி மாற்றப்பட்டது, எந்த வழியில் அவள் இத்தனை சிறப்பை அடைந்தாள் என்பதை விளக்க இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இளம்பெண் சோஃபி ரெயின் இந்த படிவத்தை மட்டும் பயன்படுத்தி ஒரு ஆண்டில் 367 கோடி சம்பாதிக்கிறார். நிச்சயமாக இது நம்ம சிரமத்தில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த சமூக ஊடகம் என்றால் ஒன்லி ஃபேன்ஸ், அதிலும் ஒரு ஸ்டாராக மாறினார் என்பதை பார்ப்போம். சோஃபி ரெயின் யார்? ஒரு சின்ன ஒரு விளக்கம் உண்டு. சோஃபி ரெயின் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு இளம்பெண். சாதாரண குடும்பத்தை சேர்ந்த இவர். அவர் வாழும் வாழ்க்கை மிக எளிமையாக இருந்தது. ஆனால் இன்று அவர் பெரும் புகழையும் கோடியாளி வருமானத்தையும் குவிக்கின்றார். அவள் 17 வயதிலே ஒரு உணவகத்தில் வேலை செய்கிறார். அப்போது வாழ்க்கை மிகவும் சாதாரணமாக செல்லும் போதே அவளுக்கு புதிய வாய்ப்புகள் உருவான. சோஃபி ரெயின் 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்லி ஃபேன்ஸ் என்ற சமூக வலைத்தளத்தில் தனது வீடியோக்களை பதிவிட செய்தார். இந்த சமூக ஊடகம் அவளது வாழ்க்கையை ஒரு கட்டத்தில் மாற்றிவிட்டது. பலரின் கவனத்தை ஈர்த்த அவள் அவளது வீடியோக்களால் தனக்கு தேவையான அழகான வாழ்க்கையை அமைக்க வழிவகுத்தார். ஒன்லி ஃபேன்ஸ் என்பது ஒரு மிக பிரபலமான ஒரு சமூக ஊடகம். இங்கே பலரும் தனி உரிமை அல்லது பொதுவான வீடியோக்களை பதிவிட்டு தங்கள் ரசிகர்களிடம் குறிப்பிட்ட அளவு வருமானம் சம்பாதிக்கிறார். இந்த தளம் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் உள்ளாகினாலும் பெரும்பாலானோர் தங்களின் செயல் தொழிலுக்கான வருமானத்தை ஈட்டிக் கொள்கின்றனர். சோஃபி ரெயின் 17 வயதிலேயே இந்த தளத்தை தேர்வு செய்தார். இது ஆரம்பத்தில் மிகவும் சாதாரணமாக தொடங்கி அவள் முதலில் எளிய வீடியோக்களை பதிவிட்ட போது அவளது தனிச்சிறப்புக்கேற்ப அவளது வீடியோக்களை விரைவில் சமூக ஊடகங்களிலும் வைரலாக அதிகமான பார்வையாளர்களை ஈட்டன. சோஃபி ஒன்லி ஃபேன்ஸ் தளத்தில் சுருக்கமான ஆனால் ஆபாசம் கலந்த வீடியோக்களை வெளியிட்டார். அவளது வீடியோக்களின் தனிப்பட்ட அழகும் அவள் காட்டிய உள்ளார்ந்த உணர்ச்சிகளும் அதை விரைவில் பரப்பின. மேலும் பலரும் அவளின் வீடியோக்களை கவனித்து அவர் இவ்வாறு சாதனைகளை எவ்வாறு அடைந்தார் என்பதை ஆராய்ந்தனர். சோஃபியின் வீடியோக்கள் பல வழிகளில் பேசப்பட்டன. ஆனால் ஒரு நாளில் பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை பெற்ற அவர் சோஃபி ரெயின் வீடியோக்களில் தனக்கென உரித்தான தன்மையை கொண்டிருந்தது. சோஃபி ரெயின் அவளது அசால்ட் வீடியோக்களை பல மில்லியன் ரசிகர்களை பெற்றனர். அதன் மூலம் 11 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை அவளது பக்கத்தில் சேர்த்தார். இதில் அவள் பல வழிகளிலும் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அவளுக்கு 20 வயதில் இந்த சாதனையை அடைவது மிகவும் சிறந்த முறையை மாறியதை. சோஃபி ரெயினுக்கு இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் எக்ஸ் அக்கௌண்டில் பல பக்கங்களில் பரவலான பின்தொடர்புகள் இருக்கின்றன, அதாவது ஃபாலோவர்ஸ். அவளது சமூக ஊடக பின்தொடர்களுக்கு அது வருமானத்திற்கும் வலுவான பங்களித்து. இன்ஸ்டாகிராமில் மட்டும் 5.2 மில்லியன் ஃபாலோவர்களும் அதேபோல் ட்விட்டரில் 2.5 மில்லியனுக்கு மேற்பட்ட ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. இது உண்மையில் அவளது வளர்ச்சிக்கான அடிப்படையான. அந்த அளவுக்கு சோஃபி ரெயினின் வருமானம் அனைவருக்கும் தெரியாத வழியில் அவள் ஒன்லி ஃபேன்ஸ் தளத்தை பயன்படுத்தி 367 கோடி ரூபாய் என்ற பயங்கரமான தொகையை சம்பாதித்தார். இந்த வருமானம் சராசரியாக தினசரி 1 கோடி ரூபாய்க்கு மேல் என்று கருதப்படுகிறது. ஆனால் இதன்படி இந்த பயணம் எவ்வளவு சிரமமானது என்பதை அவள் சொல்லவில்லை என்றாலும் அவளது வீடியோக்கள் அவளது களத்திற்கு பெரிதும் காதலர்கள் ரசிகர்கள் என சேர்க்க தொடங்கினார். இந்த வருமானம் மிக பெரும்பாலும் அவளது சமூக ஊடகங்களின் அதிகமான ஃபாலோவர்ஸ் மூலம் வந்துள்ளது. அவள் தனது வீடியோக்கள் மூலம் தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்தி பல ஃபாலோவர்ஸை குவிக்க தொடங்கினார். சோஃபி தனது வருமானத்தில் பெரும்பகுதியை முதலீடு செய்கிறார். அவளது வாழ்க்கையில் பல முக்கியமான ஆடம்பர பொருட்கள். ஆனால் அவளது வாழ்க்கையில் இவருக்கு உண்மையான மகிழ்ச்சி எதுவும் இல்லை. அவள் தனது மகிழ்ச்சியை பணத்தை வைத்துக்கொண்டு அவளின் நிலையை முடிவு செய்கின்றார். சோஃபி ரெயின் சரியான நேரத்தில் தன் திறமையை வெளிப்படுத்தியதில் பெரிய வெற்றியை பெற்றார். இன்றைய இணைய உலகில் பல வழிகளை கண்டுபிடித்து அவற்றை பயன்படுத்தி வருமானம் சம்பாதிப்பது மட்டுமே மனிதர்களுக்கான ஒரு புதிய வாய்ப்பு. சோஃபி போன்றவர்கள் அவர்கள் திறமையை அதிகரித்து சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் புலகின்றனர். இன்றைய நாளில் சோஃபி ரெயின் போன்ற பல இளம்பெண்கள் இணைய உலகத்தில் புதிய வழிகளை கண்டுபிடித்து தங்கள் வாழ்க்கையின் வடிவத்தை மாற்றிக்கொள்கின்றனர். இவரது சாதனை சமூக ஊடகத்தின் சக்தியை மிகச்சிறப்பாக விளக்குகின்றது. இந்த கதை நமக்கு ஒரு பாடமாக இருக்கின்றது. நம்முடைய திறமையிலும் முயற்சியிலும் உலகத்தை மாற்ற முடியும் என்பதை எம்மளால் இந்த விஷயம் மூலமாக ஃபீல் பண்ண முடியும். இந்த தகவலை பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். மேலும் இந்த வகையான வீடியோக்கள் பிரசாந்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான தகவலை ஷேர் பண்ண நான் தயாராக இருக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரசாந்த்.